3 door இருக்கிற Whirlpool fridge, model 10 years warranty, 5 star, 6th sense. பாருங்க, ஸ்டீல் பாடி, மெட்டல் ஃபுல்லாகவே, ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே ஸ்டீல் மெட்டல் பாடி. இதில் செகண்ட் ஃப்ளோரில் ஒவ்வொன்றுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோடய கொடுத்துருக்குறாங்க. கீழே வரைக்கும் சைடில் இருக்கிற டோர், எக் பிளேஸ், இந்த பிளேசஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா அகலமாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. மேலே ஐஸ்கிரீமுக்கு தனி பிளேசஸ், மீதி ஐஸ், நல்ல பிளேஸ் நல்லாயிருக்கு. கீழே காய்கறிக்காக செப்பரேட்டாக தனியாக ஃப்ரூட் அண்ட் காய்கறி, நல்ல பெரிய ஃபேஸ். 340 liters ஃப்ரிட்ஜ்.